கொடியை காட்டினோடனே ஒடியாரணும். கொஞ்சம் கேப் விட்டு நின்றுக்குவாங்க, தள்ளி நின்றுக்குவாங்க கலக்க. வெற்றி நடை போட்டு கொண்டு வருகிறார். யார் வருகிறார் வாருங்க. இந்த ஒருத்தன் வந்துட்டான். 1 கையை தூக்கு. 2வது 2 சாம்பியன். இவர் இப்போதைக்கு இந்த பட்டத்தை தட்டி உள்ளார். 2வது சாமனம் போட்டு விழு, அப்படி குத்த வச்சு விழு. விழு பாப்பா, விழு. நாய்ங்க தள்ளி விடுங்க, இங்கே வரைக்கும் ஓடுதான்னு பார்ப்போம் நாய். வச்சா விட்டுரு. இப்போ அனிமல்ஸை கொடுமை கொடுத்துருவாங்க. லைனர்